க்ரீமினோ சொல்லுவாங்க, லெஃப்ட் சைடில் இருக்கிறது. ரைட் சைடில் ஆல்பினோ சொல்லுவாங்க. இது ரிங் வெரைட்டி, நான் ரிங் வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ஈச் 3000 வரும். பேரா எடுத்தீங்கன்னா கம்மி பண்ணி தரலாம். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ரிங்கில் 2000 வரும். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட காக்டெயில் இருக்கு. ஓகே, காக்டெயில்ஸ்லாம் 2500லேருந்து ஸ்டார்டிங், கலருக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதுலேயே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்பினோலாம் வந்ததுன்னா 3000 அந்த மாதிரி வரும். ஓகே. ஸோ அதுக்கப்புறம் லவ் பேர்ட்ஸ் பேர்லாம் இருக்கு, நார்மல் லவ் பேர்ட்ஸு. அதுக்கப்புறம் ஹாம்ஸ்டர் வச்சுருக்கோம். ஹாம்ஸ்டர்னா அங்கே இருக்கு. ஓகே. ஸோ ஹாம்ஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா பேர் 800 ரூபாய் வரும். சிரியனும் இருக்கு, டிராஃப்டும் இருக்கு. அண்ட் தென் டாக்ஸும் பண்ணிட்டு இருக்கோம். லேப்ரா டாக் எடுத்துட்டு வந்து. ஆமா, ஈச் வந்து 7000 வரும். ஃபீமேல் இது ரெண்டுமே. கீழே வந்து கொஞ்சம் செமி அடல்ட் மாதிரி கேட்குறவங்களுக்கு கொடுத்துடலாம் அது. ஓகே ஓகே. உங்க காண்டாக்ட் பண்ணணும், காண்டாக்ட் நம்பர் 9003147595.